ஹலோ மிஸ்டர் புதிய தலைமுறை, அது பப்ளிக் டாக்குமெண்ட். டிஐபிஆர் ஆதாரம். ஏங்க ஜேர்னலிஸ்டா நீங்க ஒரு வேலை கூட செய்ய மாட்டீங்க. வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சம் மாதிரி வேலை செய்யுங்க. அதையும் நான் தான் ரிலீஸ் பண்ணுமா? நீங்க டிஐபிஆர்ல போய் நீங்க வாங்க மாட்டீங்களா? டிஐபிஆர்ல போய் நீங்க வாங்க மாட்டீங்களா? நீங்க ஜேர்னலிஸ்ட் எதுக்கு இருக்கீங்க நீங்க? புதிய தலைமை என்ன அடிச்சிட்டு இருக்கீங்க? அஜெண்டா ட்ரிவனா வருவீங்கன்னா அப்படியே பயப்படணுமா? என்ன நீங்க என்ன போட்டா பயப்படணுமா? என்ன பயந்தாலும் நினைச்சீங்களா? என்ன டிவி காரங்க பயமுறுத்திடுவீங்களா? இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க. என்ன பண்றீங்க? இந்த வேலை வச்சுக்காதீங்க. சும்மா நீங்க டிவில போட்டா என்ன பயந்துருமா? இந்த வேலை வச்சுக்காதீங்க. எவனாச்சும் உங்க ஊர்ல அவன்கிட்ட போய் இந்த வேலையை காட்டுங்க. இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க. புரியுதா? இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க. என்ன எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன், நீ போடுறியா? புதிய தலைமுறையில போடுறியா? அண்ணா புதிய தலைமுறையில போடுறீங்களா? நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. பிரஸ் மீட் கூட சேம்பருக்கு வாங்க, நான் கொடுக்குறேன். நீ போடணும் 1 மணி நேரம் போடணும், செக் பண்ணுவேன். உன்னை டிஐபிஆர் இருந்து கூப்பிட்டாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் மிரட்டினா இந்த டேலா கூட ஒரு